எட்டி பூமாரி, எட்டி டோரா, எங்கட்டி கிடக்குறிய ரெண்டு பேரும்? சர்ச்சுக்கு போக வேண்டாமாட்டி? இவ்வளோ மினிக்கிறதுக்குள்ளால விடிஞ்சிரும். அப்பா நியூ இயரே முடிஞ்சிடும். கொஞ்சோண்டு வெத்திலை தண்ணி போட்டுட்டு முடிச்சு ஊத்துறோம். ஆமா ஆமா, உனக்கு என்ன தெரியும்? அந்த பூமாரி குட்டி இன்னும் கிளம்பவே இல்லை. நீ அவளை சொல்லாத, என்ன மட்டும் சொல்லிக்கிட்டே கடை. இதுக்கு இம்புடு போண்டு முடியும் வச்சுட்டு இம்புடு போண்டு துணியை போடுறதுக்குள்ளால விடிஞ்சிரும். குட்டியே பூமாரி, இங்க வாட்டி கட்டுச்சு. உனக்கு என்னட்டி இவ்வளோ நேரம் மினிக்கு நேரம்? எப்போ இவ்வளோ ரெண்டு பேர்த்தையும் கிளப்பி கொண்டு போறதுக்குள்ளால நம்ம உயிரே போயிடும்மா. இந்த பொம்பளை பிள்ளையில பித்தாலி மினிக்கு ஒரு நேரம் தீராது. அம்மா இப்ப வாரேம்மா, என் தலையை பின்னவே முடியலம்மா. குட்டியே பின்னாத, இங்க வா, நான் கத்தி வச்சு வெட்டி விடேன். ஓ, இந்த நியூ இயர் அன்னைக்குமா என்ன கத்திட்டு கிடக்கா? சும்மா இருட்டி. இப்படி போந்து முடியும் வச்சுட்டு ரெண்டு பேரும் செய்ய அட்டூழியத்தை பாருங்க மக்களே. இவ்வளோ நேரம் ஆகுது இவ்வளோக்கு கிளம்பி. உங்க வீட்லையும் இதே நிலைமை தானே மக்களே நடக்கும்? எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே, எங்க வீட்ல மட்டும்தான் இப்படி நடக்கா இல்ல உங்க வீட்லயும் இப்படி நடக்காதுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. அம்மா வந்துட்டேலாட்டி, மணி 12. ஹாப்பி நியூ இயர் அம்மா. ஹாப்பி நியூ இயர் மக்களே. மக்களே, உங்க வீட்டுக்கு சர்ச்சுக்கு போறதுக்கு எவ்வளவு லேட் ஆக்குவீங்களா மக்களே? பாத்தியலா மக்களே, எங்க அம்மா எவ்வளவு திட்டுச்சுன்னு. உங்க வீட்ல இப்படி எல்லாம் நடக்குமா மக்களே? ஹாப்பி நியூ இயர் மக்களே. எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க மக்களே.